டிஃப்ரெண்ட். பர்ஷியன் கேட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் தான், டால் ஃபேஸு, பஞ்ச் ஃபேஸு, எக்ஸ்ட்ரீம் பஞ்சுன்னு எல்லாமே ஃபேஸ் தான் டிஃப்ரெண்ட். உங்களுக்கு செமி பஞ்சும் இருக்குது, இதுதான் டால் ஃபேஸ். ஃபேஸ் வந்து வெளியே வருது பார்த்தீங்களா, மூஞ்சி வெளியே வந்தாலே டால் ஃபேஸ். சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். ஃப்ளாட்டாக இருந்தால் பஞ்ச் ஃபேஸ். 55 நாள் கிட்டே சம்திங் ப்ரோ நேம் சேனல் நேம் சொல்லி வர ஆளுக்கு 1000 rupees டிஸ்கவுண்ட். 7500 கிட்ட 6500 பண்ணி கொடுத்தேன். எனி கேட்டுக்கு எந்த கேட் எடுத்தாலும் 1000 rupees நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பெர்ஷியன் கேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெர்ஷியன் கேட்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த என்னென்ன வெரைட்டிஸ் அவர் வச்சிருக்காரு கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ப்ரோ, என் நேம் சேதன் சார். என் லொக்கேஷன் புதுக்கோட்டை. நான் ஃபுல்லாக பெர்ஷியன் கேட் பண்ணுறேன். பெர்ஷியன் கேட் நம்மகிட்ட வந்து நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செமி டால் ஃபேஸ் ஹிமாலயன் ப்ளூ ஐ ஃபஸ்ட்டு ப்ரீடுக்கு வந்திருக்காங்க. பர்ஷியன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. டால் ஃபேஸு, பஞ்ச் ஃபேஸு, எக்ஸ்ட்ரீம் பஞ்சு, ஃபுல் பஞ்சு, அதுமாதிரி வெரைட்டி இருக்குது. கோட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் லாங் ஹேரு, டபுள் ஃபரு கோடு, ட்ரிபிள் ஃபரு கோடு அப்படிலாம் இருக்குது. இது கலர் நேம் வந்து டாடா ஐசலு. டால் ஃபேஸ் தான், செமி டால் ஃபேஸு. இதுதான் டால் ஃபேஸ். ஃபேஸ் வந்து வெளியே வருது பார்த்தீங்களா, மூஞ்சி வெளியே வந்தாலே டால் ஃபேஸு. மேலே படுத்துனுக்கிறா பாருங்கள், அவள் பஞ்ச் ஃபேஸ். இதை நான் கையில் எடுத்து கட்டுறேன். புஜ்ஜி வா, எல்லாம் பக்கா குவாயிடுச்சு, யார் வேணால் தூக்கலாம், எதுவும் பண்ண. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். ஃப்ளாட்டாக இருந்தால் பஞ்ச் ஃபேஸ். இது பர்ஷியன் தான், லாங் ஹேரு. இந்த கலர் நேம் வந்து டேபி. ஃபேஸ் தான் டிஃப்ரெண்ட். பர்ஷியன் கேட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் தான், டால் ஃபேஸு, பஞ்ச் ஃபேஸு, எக்ஸ்ட்ரீம் பஞ்சுன்னு இதுலேருந்து ஃபேஸ் தான் டிஃப்ரெண்ட். உங்களுக்கு செமி பஞ்சும் இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்க ஒரு 10 years வரைக்கும் இருந்துச்சு. 10 வருஷம். நான் நல்லா பார்த்தேன். நம்ம பார்த்து பொறுத்து தான் இருக்குது. ஒரு சில 6 வருஷம் 7 வருஷன்றாங்க. நம்ம அக்கா வீட்டில் இருக்குது இப்போ வரைக்கும் ஒரு 12-10 வருஷம் ஆக போகுது. நல்லா தான் இருக்கான் கேட்டு. ரிட்டன் கொடுக்குறீங்க, ரிட்டன் எடுத்து போகும்போது இந்த கேட்டை வந்து ஃபுல்லாக பாத் பண்ணியே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ணி க்ரூமிங் பண்ணியே கொடுத்துருவாங்க. அதான் இப்போ போர்டிங் வந்து நான் இன்னும் 2 days போயிடுவாங்க. நம்ம கேட்டரிங் எப்படி கொடுக்குறீங்களோ நான் அதை ரிட்டன் உங்கள்கிட்ட கொடுக்கும்போது அதை சூப்பராகவே நம்ம கொடுத்துருவோம். நம்ம ஃபுல்லாக குளிப்பாட்டி வாங்கிட்டு எல்லாம் கொடுத்துருவோம். நம்ம நான் ஸ்டார்ட் பண்ணி என்ன ஒரு 5 years இருந்துச்சு. ஆமாம், 5 years, 5 years மேலே இருக்கும். ரொம்ப நாள் பண்ணி கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு வந்து ஆசைக்கு வழக்கம் வாங்கினது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அப்படியே ஒரு வியாபாரம் ஆகிடுச்சு. நம்ம எப்படி காலைல ஒரு வாட்டி நைட்டு ஒரு வாட்டி வந்துடுவோம். காலைல ஒரு 8 மணிக்கு வந்தோமா, 10 டக்குனு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ஃபுட் வச்சுட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் 7-8 மணிக்குள்ளே வந்து மறுபடியும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இங்கே கிட்டன்ஸ் இல்லாமல் கிளைண்ட் வீட்டில் நிறைய கிட்டன்ஸ் இருக்குச்சு, நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. இப்போ நிறைய கேட் போர்டிங் ப்ளஸ் மேட்டிங் கேட்டு வந்ததுனால தான் இங்கே நான் கிட்டன்ஸ் வைக்கலை. அப்படி எதாவது கிட்டன்ஸ் வந்து நான் ஒரு அப்லோட் பண்ணுறேன், ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன். எதாவது கிட்டன்ஸ் வேணால் மறக்காமல் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என் காண்டாக்ட் நம்பர் 8122047219. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம போர்டிங்கு மேட்டிங் எல்லாம் பண்ணுறோம். நீங்கள் தாராளமாக என்னை நம்பி நீங்கள் கேட் கொடுக்கலாம். நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அதை விட நான் நல்லா ரிட்டன் உங்கள்கிட்ட கொடுக்கும்போது நல்லா நான் க்ளீனாகவே கொடுத்துருவேன் கேட்டு உங்களுக்கு. நம்ம சம்திங் ப்ரோ நேம் சேனல் நேம் சொல்லி வர ஆளுக்கு 1000 rupees டிஸ்கவுண்ட். 7500 கிட்ட 6500 பண்ணி கொடுத்தேன். எனி கேட்டுக்கு எந்த கேட் எடுத்தாலும் 1000 rupees நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். அக்சசரிஸும் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் போனால் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்க பெர்ஷியன் கேட்லாம் நம்ம பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.